இந்த வறட்டு இருமல்ங்கிறத எல்லாருமே ஒரு முறையாவது நம்ம லைஃப்ல அதை அனுபவிச்சிருப்போம். சளியும் வராது, இருமலும் ரொம்ப கஷ்டப்படுத்தும். குறிப்பா இரவு நேரத்துல ரொம்பவே கஷ்டப்படுத்தும். அப்ப நீங்க போய் டாக்டர்கிட்டையும் போக முடியாது, மெடிக்கல் ஷாப்பும் மூடி இருக்கும். இதுக்காக நிறைய இருமல் சிறப்பெல்லாம் வாங்கி நீங்க குடிச்சிருப்பீங்க. ஆனாலும் இந்த வறட்டு இருமல் ரொம்ப தொல்லைப்படுத்தும் இல்லையா? வறட்டு இருமலுக்கு நம்ம அமிர்தம் தேன் தாங்க. 1 ஸ்பூன் அப்படியே பச்சையா தேனை குடிச்சிங்க அப்படின்னா இருமல் உடனடி நிவாரணம் இதுல கிடைக்கும். தேன் இல்லையா, நம்ம வீட்டுல இஞ்சி இருக்கு இல்லையா, இஞ்சிய டீ போட்டு குடிக்கலாம். இல்ல இஞ்சி சாறை எடுத்து கொஞ்சம் சுடுதண்ணில கலந்து குடிச்சிங்க அப்படின்னா அதுவும் வறட்டு இருமலுக்கு நல்ல மருந்து.